போட்டு நம்பர் உங்கள் அத்தனை நம்பரையும் போட்டு நாளை மட்டும் நாள் எழுங்க ஒரு கடா விட்டு சமைக்க நேரம் கையால் இருந்தால் இன்னும் வரையுமா கடா வச்சுட்டு ஏன் பாருங்க நண்பர்களுக்கு வணக்கம். முதல்ல வந்து அடுப்பத்தை வச்சுட்டு நல்லா சூடான ஒரு பாடு தேங்காய் எண்ணெய் கோல்டு வின்னர் தேவைக்கு எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கடுகு எல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டு ஆட்டு இறைச்சி பார்த்திங்கன்னா எலும்பு கறி தனிக்கறி எல்லாம் ஒன்றா போட்டு அப்படியே நல்லா வேக வச்சு குழம்பு மாதிரி வைக்கிறது தான் இந்த மட்டன் சமையல். இன்றைக்கி வந்து கறியை போட்டுட்டு எண்ணெயோட நல்லா போட்டு நல்லா துளாவி விடணும். கரண்டியை வச்சு கறி வந்து நல்லா உருண்டு வர வரைக்கும் இப்படி எண்ணெய் வச்சு நல்லா பிரட்டி விடணும். பார்த்திங்கன்னா மட்டன் நல்லா கரண்டு வந்துருச்சு. இனி வந்து பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா துளாவி விடணும். பார்த்தீங்கன்னா சமையல் யார் அப்படின்னா எங்கள் மாமி தான். பார்த்தீங்கன்னா அவங்க மட்டன் சாப்பிட மாட்டாங்க, சிக்கனும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் மட்டன் சிக்கன்லாம் வந்து அவங்கள மாதிரி யாருமே சமைக்க முடியாது. அந்தளவுக்கு நல்லா கிரேவி, சிக்கன் கிரேவி, மட்டன் சுக்கா எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. இப்படி ஒரு 1/2 hour வந்து கறியை நல்லா மாற்றி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் எலும்பு கறி சதை கறி எல்லாம் வந்து ஒரே சேமாக வேக ஆரம்பிக்கும். ஆனால் ஆடு வெட்டுறது ஆடு உரிக்கிறதுலாம் இவர் வந்து பயங்கர எக்ஸ்போர்ட்டு. பாருங்கள், வயசு 75 வயசு ஆகுது. இனிமேல் வந்து அசராமல் டெய்லியும் 5 ஆடு கொடுத்தாலும் நீட்டாக உரிச்சு எடுத்து போட்டுருவார். இவர் வேறு பழனி பார்த்துக்குங்க. இப்போ வச்சு 1/2 மணி நேரம் ஆச்சு. பார்த்திங்கன்னா ஒரு 1/2 வேக்காடு வந்து வந்துருச்சு. கறியில் இருக்கிற அந்த நீர் வந்து சுண்டுற அளவுக்கு நல்லா வணக்கி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காய் இது மட்டும்தான் போட்டிருக்குது. எண்ணெயை ஊற்றி நல்லா தாளித்து விட்டுருக்குது. இன்னும் வந்து பொடி எதுவும் போடலை. ஒரு 3/4 மணி நேரம் இப்படியே வந்துருச்சு அப்படின்னா அப்புறம்தான் வந்து பொடி மசாலாம் போட்டு கலக்கி வைக்கணும். இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டாச்சு. போட்டு நல்லா ஒரு 1 நிமிஷம் நல்லா அப்ளை பண்ணி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா கறியில் வந்து பிடிக்கும். பார்த்திங்கன்னா இது ஆட்டு ஈரல். இதை சமைச்சு சாப்பிட்றதோட இந்த மாதிரி குச்சி வெட்டி நல்லா கூர்மையாக்கி அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி நெருப்பில் வச்சு சுட்டு ஹீட் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து உப்போ மிளகாயோ காரமோ எதுவுமே கலக்கிறது கிடையாது. அப்படியே வந்து நேச்சுரலாக சாப்பிட்லாம். உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது பார்த்துக்குங்க. சின்ன பிள்ளை எல்லாருமே சாப்பிட்லாம். இது எதுக்கு சுட்டுட்ருக்குற அப்படின்னா உப்பு போடணும் பார்த்துக்குங்க. நல்லா வெந்த ஒருபாடு இஞ்சி பூண்டு எல்லாம் அப்ளை பண்ண ஒருபாடு உப்பு போட்டு நல்லா துளாய் விடணும். இனி பார்த்தீங்கன்னா மசாலா அப்படின்னா மசால் பொடி, சின்ன வெங்காயம், மல்லி, வத்தல் எல்லாம் போட்டு நல்லா அரைச்சி கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விடணும் பார்த்துக்குங்க. இப்படியே ஒரு 1/4 மணி நேரம் இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க நண்பர், ஃபைனல். கடைசியில் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து நல்லா இளந்தங்காயாக இருக்கணும். அரைச்சி கொஞ்சம் தண்ணியாட்ட கலைச்சி அப்படியே ஊற்றி கலக்கி ஒரு 1/4 மணி நேரம் கழித்து அப்படியே இறக்கிட்டு அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் சமைக்கிறது அப்படிங்கிறது வந்து சுமாராக தான் இருக்கும். என்ன தான் விறகடுப்பில் சமைச்சாலும் அதோட டேஸ்ட்டு சுவையும் தனியாக இருக்கும் நண்பர்களே. பார்த்திங்கன்னா கடைசியாக இப்படி மல்லித்தலையாக வடிவேல் சொன்ன மாதிரி அப்படியே லேசாக தூவி விட்டோம் அப்படின்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் தனுக்குட்டி சொல்லுது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.